ஹாய் டார்லிங்ஸ். ஓகே, சண்டே சமையல் முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறேன். வாங்க என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். ஓகே, ப்ரான்ஸில் வந்து கார்லிக் ஆனியன்ஸ் நச்சு போட்டு ப்ரான்ஸ் செஞ்சுருக்கேன். இது வந்து மீல் மேக்கர் பொட்டேட்டோ மசாலா. இது வந்து ஸ்பைசி எக் பொடி மாஸ். ஓகே, ஊற்றிக்கிறதுக்கு வந்து சவ் மோர் குழம்பு வச்சுருக்கேன். சாப்பிடலாமா? செம்மையாக இருக்குங்க. எல்லாமே கொஞ்சம் காரமாக தான் வச்சுருக்கேன் இன்னைக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. வாங்கிட்டு வந்த ப்ரான்ஸ். கோயம்புத்தூர் தேங்காய் பண்ணு, கோயில் பட்டி பர்பி தின்னு, ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு வாசம், மூக்கு வாயி மனக்கட்டும், ஒத்த நாளில் தொப்ப வந்து சட்ட. ப்ரான்ஸும் செம்மையாக இருக்குங்க. See you darlings.